நீதானே wrong decision. Wrong connection. You are my wrong connection. என்னோட wrong decision. நீதானே wrong decision. Facebookல என்னதான் பார்த்தா, சிங்கிளானு தான் கேட்டா, வாட்ஸ்அப்ல வான்னு சொல்லி அவ நம்பரையும் தானே கொடுத்தா. மீட் பண்ணலான்னு சொன்னா, பீஸா பர்கர் தின்னா, ஏடிஎம் கார்டு வச்சு தேச்சு அப்பஞ்சத்தை அழிச்சா. ஐ லவ் யூன்னு சொன்னா, அவ கண்ணை காட்டி மயக்கினா. அப்புறம் என்ன சொல்ல, எல்லாம் போச்சு wrong connection. என்னோட wrong decision. நீதானே wrong decision. Wrong connection. You are my wrong connection. என்னோட wrong decision. நீதானே wrong decision. அவ ஃப்ரெண்ட்ஸ மீட் பண்ண வச்சா, 4 பேத்துல ஒருத்தி பேரு கிரிச்சா. அவ என்ன பார்த்து சிரிச்சா, அதுல நானும் தானே ரிச்சா. 2 பேத்தையும் கூட என் சேட் பண்ணி, அவங்க 2 பேத்தையும் வீட்டுக்கு வரத்தன்னு. அட அப்புறம் தெரிஞ்சிச்சு எனக்கு, அவங்க 2 பேரும் லெஸ்பியன்ஸ்னு. 2 பேரும் லெஸ்பியன்ஸ்னு. ஒரு கல்லுல 2 மாங்காய், ஒரு கல்லுல 2 மாங்காய். ஐயோ, ஒரே நிமிஷம் இல்லைங்க. ஒரு கல்லுல 2 மாங்காய் இல்ல,